அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோலிங்க பவர்ட்ராக் யூரோ g28ங்க 28 HP கேட்டகரியில் புதுசாக வந்திருக்கக்கூடிய இந்த மினி டிராக்டருடைய பர்ஃபார்மன்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ரோட் ரன்னிங் பாருங்கள் எந்தளவுக்கு ஸ்பீட் இருக்குங்க. 28 HPயில் 4 வீல் டிரைவ் மினி டிராக்டருங்க பவர் ட்ராக்கில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோட் ரன்னிங்கில் நல்லாவே ஸ்பீட் இருக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 30 km ஸ்பீடுக்கு மேலே இருக்குது ரோட் ரன்னிங்கில். பார்த்திங்கன்னா இப்போ பாராட்டுறதுக்காக போயிட்டுருக்குதுங்க. அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த கஸ்டமர்கிட்ட பார்த்திங்கன்னா முதல்ல பார்த்திங்கன்னா ஒரு மினி டிராக்டர் வச்சுருந்தாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது பவர் ட்ராக்கில் எடுத்திருக்காங்க. கஸ்டமர் பார்த்திங்கன்னா நோவோ 65 HP வண்டி ஒன்று 57 HP வண்டி ஒன்று இருக்குதுன்னு சொல்லியிருக்குங்க. அந்த கஸ்டமர் தான் அவங்க பவர் ட்ராக் எடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ரிவ்யூ என்னங்கிறது தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா பார் ஓட்டுறாங்க. எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். 28 HP இந்த வண்டியில் உங்களுக்கு பார்த்திங்கன்னா 22 HP PT அவுட்புட் வந்து கொடுத்துருக்குறாங்க. நல்ல அவுட்புட் இருக்குது. அதாவது ஹைட்ராலிக்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ளோவோடு இருக்குது. நல்லா உங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா எஃபெக்டிவாக இருக்குங்க. சடன் பிக்கப் இருக்கும். பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு லென்த்தாக நல்லா ஒரே பிளைன் பிளாட்ஃபார்ம் டைப்பில் கொடுத்துருக்குறாங்க. பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பக்காவாக இருக்குதுங்க. 4 வீல் டிரைவ் எங்கேஜ் பண்ணி ஆப்ரேட் பண்ணுறாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குதுன்னு பிரேக்கிங். நல்ல ஒரு டேர்னிங் ரேடியஸ் இருக்குதுங்க உங்களுக்கு. அதாவது ஃபார்ம் ட்ராக் ஆட்டம் மாதிரி தான். அது உங்களுக்கு 26 HP வருங்க. இது உங்களுக்கு 28 HP வரும். வண்டி லுக் வைஸில் பாருங்கள் அந்த யூரோ லுக் அப்படியே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பெயிண்ட் ஆகட்டும் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க வண்டி. இது பார்த்திங்கன்னா சத்தியமங்கலம் சரௌண்டிங்கில் ஃபஸ்ட்டு வண்டிங்க இது நன் எடுத்திருக்காங்க. ஆப்ரேட் பண்ணுறக்கூடிய கியர் பார்த்திங்கன்னா மீடியம் செகண்ட் கியரில் ரன் ஆகிட்டுருக்கு. ஆர்பிஎம் பார்த்திங்கன்னா ஒரு 12 to 13 அந்த ரேஞ்சில் செட் பண்ணுறாங்க. ஆர்பிஎம் ட்ராப் ரொம்பவுமே கம்மி தாங்க. ஒரு ஆர்பிஎம்க்குள்ளே தாங்க ட்ராப்பே இருக்குது. இது மாதிரி பார் ஓட்டருக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏரியா கவரேஜ் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா நீட்டாக ஒரே பிளைன் லேண்டாக இருந்ததுன்னா 1 மணி நேரத்துலேருந்து 1.5 மணி நேரத்துக்குள்ளே ஆகிறதா சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு மேலே காட்டை பொறுத்து வருங்க. இதை நீங்கள் குறுக்கு ஓட்டினீங்கன்னா இன்னும் டைம் மிச்சம் இருக்கும். அதை பொறுத்து மாறும். இந்த வண்டியோட ஒரு சில ஃபீச்சர்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த 28 HP வண்டியில் 22 HP PT அவுட்புட் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 சிலிண்டர் இன்ஜினுங்க. அதாவது மிட்சுபிஷி அவங்களோட இன்ஜின் வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா 1318 சிசிங்க 2800 இன்ஜின் ரேட்டட் ஆர்பிஎத்தில் இயங்கக்கூடிய ஒரு இன்ஜினை வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு தரமான தயாரிப்புங்க இன்ஜினு. ஏர் ஃபில்டர் பார்த்தீங்கன்னா ட்ரை டைப் ஏர் ஃபில்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான டிசைனில் கொடுத்துருக்காங்க ஏர் ஃபில்ட்ரு. இதில் உங்களுக்கு கியர் பாக்ஸ் பார்த்திங்கன்னா ஃபுல்லி கான்சன்மஸ் கியர் பாக்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அதாவது 9 ஃபார்வேர்டு 3 ரிவர்ஸு லோ மீடியம் ஹை ரேஞ்ச் வருங்க. 9 ஃபார்வேர்டு 3 ரிவர்ஸுங்கிற ஆப்ஷனோடு வரும். சிங்கிள் கிளச்சு தாங்க. ஸ்டேரிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கு சிங்கிள் பம்ப் டுவல் ஆக்டிங் பவர் ஸ்டேரிங் வரும். பிடிஓ பார்த்திங்கன்னா உங்களுக்கு 540 எக்கனாமிங்க இண்டிபெண்டன்ட் டைப் வரும். சாஃப்ட் பார்த்திங்கன்னா நார்மல் 6 லைன் சாஃப்ட்டு தான். வண்டியோட டோட்டல் வெயிட் பார்த்திங்கன்னா 990 kg வருது. உங்களுக்கு லிஃப்டிங் கெப்பாசிட்டி அதாவது ஹைட்ராலிக் லிஃப்டிங் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 750 kg கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஆயில் ஃப்ளோவும் பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதாவது பெரிய வண்டிக்கு எந்த லெவலில் கொடுத்தாங்களோ அதே லெவலில் கொடுத்துருக்குறதா சொல்லியிருக்கிறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் லிஃப்டிங்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இதில் அதே மாதிரி ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா 24 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்க் கொடுத்துருக்குறாங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு 310 mm கொடுத்துருக்குறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா 1 அடி அந்த ரேஞ்சில் வருது. நல்ல அதிக கிரவுண்ட் கிளியரன்ஸுங்க. மீட்டர் செக்மெண்ட்டில் பார்த்திங்கன்னா ஹை கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டயர் ஆப்ஷன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரியரில் வந்து 8.3க்கு 20ங்கிற டயர் சைஸுங்க. நீங்கள் ஆப்ஷனலில் வந்து உங்களுக்கு 8க்கு 18ங்கிற ஆப்ஷனும் வருது. ஃப்ரண்ட் டயர் இந்த 4 வீலுக்கு பார்த்திங்கன்னா 6க்கு 12ங்கிற டயர் சைஸுங்க. நீங்கள் அதிலே வேணால் 5க்கு 12ங்கிற டயர் சைஸும் வாங்கிக்கலாம். 6க்கு 12ங்கிற டயர் சைஸ் வாங்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டயர் நல்லா அகலமாக இருக்கிறதுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குங்க. இதில் வாரண்ட்டி பீரியட்னு பார்த்தீங்கன்னா 3 years இல்லைனா 3000 hours வாரண்ட்டி வந்து கொடுத்துருக்காங்க. வண்டி லுக் வைஸில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. ஆப்ரேட்டிங் பிளாட்ஃபார்ம் ஆகட்டும் உங்களுக்கு எல்லா கியருமே பார்த்தீங்கன்னா சைட்லேயே கொடுத்துருக்காங்க. அதாவது உங்களுக்கு 4 வீல் டிரைவ் 2 வீல் டிரைவ் எங்கேஜ் அந்த லிவர் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் கொடுத்துருக்காங்க நீட்டாக. இந்த கஸ்டமர் இந்த வண்டி மோஸ்ட்டாக எடுத்ததுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்புக்குள்ளே ஓட்டுறதுக்கு இன்டர் கல்டிவேஷனுக்கு இந்த மாதிரி பார் ஓட்டுறதுங்க. அதாவது பாக்குத்தோப்புக்குள்ளே டெய்லருங்க அதாவது உங்களுக்கு குப்பை எரிப்பாங்க அதுக்கெல்லாம் ஓட்டுறதுக்காக எடுத்துக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தடுத்த வீடியோலிங்க இந்த வண்டியோடைய ரொட்டாவேட்டர் பெர்ஃபார்மன்ஸு அதாவது வாழைஃபீல்டு இன்டர் கல்டிவேஷன் பெர்ஃபார்மன்ஸு டெய்லர் யூஸ் பண்ணுற பெர்ஃபார்மன்ஸுங்க இதெல்லாம் பார்க்கலாம். ரோட் ரன்னிங் பார்த்துருப்பீங்க. ரோட் ரன்னிங்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 km/h ஸ்பீடெல்லாம் கிடைக்குங்க ஃபுல்லாக இழுத்து வச்சோம்னா. அதாவது பார்த்திங்கன்னா பெரிய வண்டி லெவலுக்கே ஸ்பீட் இருக்குதுன்னு சொல்லலாங்க. பாருங்கள் இது பார்த்திங்கன்னா பண்ணாரியம்மன் அவங்களுடைய பார் கலப்பை.
பாருங்கள் எவ்வளோ நீட்டாக பக்காவாக ஓட்டுறாங்கன்னு. அவங்களுடைய பண்ணாரியம்மனோடைய ரிவ்யூ நம்ம சேனலில் பண்ணியிருக்கோம். அது வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக தெரிஞ்சால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.